ஸோ வணக்கம் மக்களே அண்ட் வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல் தி விண்டேஜ் பைக்கர். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புறேன். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்துட்டு ராயல் என்ஃபீல்டோட மீட்டியோர் 350 ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க குயிக்காக இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். இந்த மீட்டியோரோட 349cc ஏர் அண்ட் ஆயில் கூல் BS6 கம்ப்ளைண்ட் ஃபியூல் இன்ஜெக்டட் சிங்கிள் சிலிண்டர் இன்ஜின் 20.2 bhp பவர் வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ணுது. அண்ட் இந்த இன்ஜின் இன்னும் ரிஃபைண்டாக இருக்கும்னு ராயல் என்ஃபீல்ட் நம்மளுக்கு ப்ராமிஸ் பண்ணுறாங்க. இந்த க்ரூசரோட ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 100/90 19 inches அண்ட் ரேர் டயர் பார்த்தீங்கன்னா 140/70 17 inches அண்ட் ஃப்ரண்ட் அண்ட் பேக் டிஸ்க் பிரேக்ஸ் வித் டியூவல் சேனல் ABS. அண்ட் அதுக்கப்புறம் இதோட சஸ்பென்ஷன் ஃப்ரண்ட்ல வந்துட்டு 41mm டெலிஸ்கோபிக் ஃபோர்ஸ் அண்ட் ரேர்ல வந்துட்டு ட்வின் ஷாக் 6 ஸ்பீட் அட்ஜஸ்டபிள் ப்ரீலோட். இதோட ஹெட்லைட் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான DRLs கொடுத்துருக்காங்க அண்ட் நடுவில் வந்துட்டு ஹாலஜன் கொடுத்துருக்காங்க அண்ட் ரேர்ல பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான LED ரவுண்ட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதோட 15 லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டியும் அப்ராக்சிமேட்லி 40 km/லிட்டர் ஃபியூல் எஃபிஷியன்சியும் லாங் ரைட்ஸில் நம்மளுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. அண்ட் அடுத்து நம்ம இதோட பியூட்டிஃபுல்லான இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டருக்கு போவோம். அதில் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பீட், நியூட்ரல் இண்டிகேட்டர், ABS லைட், பேட்டரி லைட், ஓடோமீட்டர், டைம், கியர் இண்டிகேட்டர் அண்ட் புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறது நேவிகேஷன். ஸோ அது வந்து நம்ம ஆப் டவுன்லோட் பண்ணிக்கலாம் ராயல் என்ஃபீல்டோடது. அது மூலிமா ப்ளூடூத் கனெக்டிவிட்டி மூலிமா லொக்கேஷன் வந்து நம்மளுக்கு நேவிகேட்டர்லேயே வந்துட்டு காட்டும். அண்ட் ஓடோமீட்டர் ட்ரிப் A ட்ரிப் B மாற்றுறதுக்கு நம்மளுக்கு ஹேண்டில் பாரில் இருக்க ஸ்விட்ச் பேனல்ஸ்லேயே ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்கு அடுத்தது இதோட ஸ்விட்ச் பேனல்ஸ் பார்த்தோன்னா ரைட் சைடில் வந்துட்டு இக்னிஷன் ஸ்விட்ச் பியூட்டிஃபுல்லாக ஒரு புது டிசைனில் கொடுத்துருக்காங்க அண்ட் ஹசார்ட் லைட்ஸும் இந்த வண்டிக்கு வந்துட்டு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அண்ட் லெஃப்ட் சைடில் பார்த்தோன்னா வந்துட்டு ஹை பீம், லோ பீம், இண்டிகேட்டர்ஸ் அண்ட் ஹார்ன் கொடுத்துருக்காங்க. இதோட சீட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பில்லியனுக்கும் சரி ரைடருக்கும் சரி ரொம்பவே கம்ஃபர்டபுளாக கொடுத்துருக்காங்க அண்ட் பேக் ரெஸ்ட் ஆட் பண்ணியிருக்காங்க. அது வந்து பில்லியன் ரைடருக்கு இன்னுமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஆகும் லாங் ரைட்ஸில். அண்ட் இப்போ வாங்க நம்ம வண்டியை ஓட்டி பார்ப்போம். ஸோ வண்டியில் உட்காந்தாச்சு அண்ட் ஹேண்டில் பார்ஸ் வந்துட்டு ரொம்ப வைடாக நல்லா இருக்குது. அண்ட் என்னோடய ரொம்ப ஃபேவரட் வந்துட்டு இந்த இக்னிஷன் ஸ்விட்ச் அண்ட் இந்த ஹை பீம், லோ பீம் இந்த ஸ்விட்ச் வந்து புதுசாக பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் சின்ஸ் 1901 ராயல் என்ஃபீல்டு அந்த பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த ஸ்விட்ச், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் ரொம்ப சீட்ஸ்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. உட்காரும் போது ஒரு ரொம்ப கம்ஃபர்டபுளாக உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. அண்ட் ஃபுட் பேடல்ஸ்லாம் ரொம்ப முன்னாடி இருக்குது. ஸோ நான் ஐம் நாட் யூஸ் டு திஸ் டைப் ஆஃப் ரைடிங், பட் புதுசாக இருக்குது அண்ட் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. அண்ட் எக்ஸாஸ்ட் நோட் தான் ரொம்ப ஃபேவரட் எனக்கு. ஒரு டிஃப்ரெண்ட்டான பீட் கொடுத்துருக்காங்க இந்த வாட்டி. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதோட ஸ்டாக் எக்ஸாஸ்ட்டே வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதோட கியர் டிரான்ஸ்மிஷன் பற்றி சொல்லி ஆகணும். ரொம்பவே ஸ்மூத்து, 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ், ரொம்பவே ஸ்மூத்தான டிரான்ஸ்மிஷன். இந்த வண்டி வந்துட்டு ரொம்ப ரிஃபைண்டான இன்ஜின், அது ஓட்டும் போதே வந்துட்டு தெரியும். அண்ட் நோ வைப்ரேஷன்ஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க அண்ட் ராயல் என்ஃபீல்டும் கிளைம் பண்ணுது. ஸோ 20.2 bhp ரொம்ப சூப்பரான பிக்கப் இருக்குது. எந்த ராயல் என்ஃபீல்டு 350cc இந்த மாதிரி ஒரு பிக்கப் வந்துட்டு நான் ஓட்டி பார்த்ததில்லை. ஸோ இதில் வந்துட்டு சூப்பராக இருக்குது. ஸோ 20.2 bhp அண்ட் பியூட்டிஃபுல்லான பிக்கப் இருக்குது. டெஃபினெட்லி வந்துட்டு ஈஸியாக ஓவர்டேக் பண்ணலாம் ஹைவேஸ்லாம், பட் வந்து எஃபர்ட்லெஸ்ஸாக பண்ண முடியாது. ஸோ ரெண்டுத்துக்கும் வந்து ஒரு வித்தியாசம் இருக்குது. நல்ல பிக்கப் 350cc, ரொம்ப ரிஃபைண்டு, எந்த ராயல் என்ஃபீல்டுமே இல்லாத மாதிரி வைப்ரேஷன்ஸே இல்லை. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது சீட்டிங் பொசிஷனு, கால்லாம் முன்னாடி அண்ட் ஹேண்டில் பார்ஸ் வைடாக அப்ரைட் பொசிஷனில் ரொம்பவே வந்துட்டு சூப்பராக இருக்குது. அண்ட் பிரேக்ஸ் வந்து சொல்லவே தேவையில்லை, எல்லா ராயல் என்ஃபீல்ட்லேயும் வந்துட்டு இப்போது சூப்பராக வந்துட்டு பண்ணுறாங்க. சொல்லப்போனால் எல்லா வண்டியிலையுமே இப்போ வந்துட்டு பிரேக்ஸ் நல்லா தராங்க. ஸோ நோ டவுட் அபவுட் த பிரேக்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த வண்டியில் வந்துட்டு ஃபாஸ்ட்டாக போகணுன்னே ஆக்சுவலி வந்துட்டு தோண மாட்டேங்குது. லைக் ரொம்ப மெதுவாக ஒரு கம்ஃபர்டபுளாக க்ரூஸ் பண்ணணுன்னு தோணுது. அந்த 80 வரைக்கும் வந்துட்டு 80 தான் வந்துட்டு இந்த வண்டியோட கரெக்டான க்ரூசிங் ஸ்பீடு. ஸோ அதுக்கு மேலே போனால் கொஞ்சம் வண்டி வந்துட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. பட் 80 வந்து கரெக்டான க்ரூசிங் ஸ்பீடு. அண்ட் நம்ம ஊர் ரோட்ஸ்க்கு எனக்கு தெரிஞ்சு அந்த 80 ஸ்பீடு வந்து ரொம்பவே அடிக்குவேட்டான ஸ்பீடு. இதுக்கு மேலே வந்து நம்ம ஊர் ரோட்ஸில் சேஃப் இல்லை ஓட்டுறதும். ஸோ வந்து கரெக்டான ஒரு வண்டி, லாங் ரைட்ஸ்க்குலாம் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். பில்லியன் சீட்ஸும் ரொம்ப கம்ஃபர்டபுள் அண்ட் பின்னாடி வந்து பில்லியனுக்கு பேக் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் வந்துட்டு ஒரு ஆட்ஸ் டு த கம்ஃபர்ட். ரொம்ப கம்ஃபர்டபுள், ரொம்ப ஸ்மூத். ஆக்சுவலி எனக்கே ஆசையாக இருக்குது இந்த வண்டி வாங்கணும்னு. ஏன்னா லாங் ரைட்ஸ் நான் பண்ணியிருக்கேன் GTயில் 200 kilometers அந்த மாதிரி 100-200 kilometers அந்த மாதிரி ஓட்டுறதுல வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு வலி இருக்குது. பேக் பெயின் வந்துட்டு லைட்டாக தெரியுது எனக்கு. பின்னாடிலாம் வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக வலிக்கும். ஸோ அது கொஞ்சம் பிரேக் எடுத்து ஓட்டுற மாதிரி இருக்கும். பட் இந்த வண்டி வந்து உண்மையிலே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு எனக்கு தோணுது.
இருக்க எக்ஸாஸ்ட் நோட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த வண்டிக்கு. மற்ற வண்டியெல்லாம் மற்ற ராயல் என்ஃபீல்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது ஒரு புது டைப் ஆஃப் பீட் கொடுத்துருக்காங்க அண்ட் ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இந்த வண்டியை பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த நியூ ஜென்ரேஷன் ஆஃப் ராயல் என்ஃபீல்டோட ஒரு மார்க். ஸோ நம்ம எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம் கிளாசிக் 350ல் வந்துட்டு ரொம்ப வைப்ரேஷன்ஸ் இருக்குது, 80 மினிமலாகவே எப்போவுமே வைப்ரேஷன்ஸ் இருக்குது அண்ட் 60 மேலே போனால் ரொம்ப வைப்ரேட் ஆகுது அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தோம். அண்ட் ஜாவா வந்து இதோட காம்படிட்டர் ரொம்ப பெட்டராக அவங்க வைப்ரேஷன்ஸ் இல்லாமல் நல்ல பிக்கப்போட ஒரு ஸ்மூத்தான ரைடு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ராயல் என்ஃபீல்டு கன்சிட்ரேஷனில் எடுத்துக்கிட்டு இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு நம்ம கேட்ட மாதிரியே ஒரு சூப்பரான வைப்ரேஷன்ஸ் இல்லாமல் ஸ்மூத்தான கியர் டிரான்ஸ்மிஷன், கம்ஃபர்டபுளான ஒரு ரைடு அண்ட் நல்ல ஒரு பிக்கப்பு அவங்க வந்துட்டு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. த ஸ்டார்ட் ஆஃப் நியூ ஜென்ரேஷன் மோட்டர் சைக்கிள்ஸ். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு ராயல் என்ஃபீல்டு இதே மாதிரி வந்துட்டு இன்னும் நல்லா ரிஃபைண்டான மோட்டர் சைக்கிள்ஸ் கொடுப்பாங்க. ஸோ மீட்டியார் தான் அந்த மார்க்கு, அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம நிறையா வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ராயல் என்ஃபீல்டு தான். அண்ட் இன்னும் நிறையா பெரிய சிசி 700 சிசி 800 900 அந்த மாதிரிலாம் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா எனக்கு ராயல் என்ஃபீல்டு வந்து நம்மளோட ஹெரிட்டேஜ் அண்ட் ரொம்ப ஃபேவரட்டான பிராண்டு. ஸோ அந்த மாதிரி விட்டாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நிறையா கஸ்டமர்ஸ் வந்து கண்டிப்பாக வந்துட்டு வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு கண்டிப்பாக ராயல் என்ஃபீல்டு வந்து பண்ணலாம். அண்ட் ஈஸி க்ரூசர் இந்த வண்டி, கார்னர்ஸ்லாம் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது, நல்ல grip இருக்குது அண்ட் நல்ல ஹேண்ட்லிங். எனக்கு கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு ஃபஸ்ட் டைம் ஓட்டும் போது சிட்டிலலாம் மேனுவர் பண்ணுறது. ஏன்னா இந்த ஹை ஹேண்டில் பார்ஸ் அண்ட் அப்ரைட் பொசிஷனில் நான் வந்துட்டு ஓட்டினதில்லை. ஸோ எனக்கு லைட்டாக கஷ்டமாக இருந்துச்சு. அண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரை பற்றி சொல்லியே ஆகணும், ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லா ராயல் என்ஃபீல்டு மோட்டர் சைக்கிள்ஸோட எனக்கு ரொம்ப ஃபேவரட் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் தான். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது அண்ட் நேவிகேஷன் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அண்ட் நேவிகேஷன் வந்து சொல்லணுன்னா வந்துட்டு ரொம்ப ரிலையபிளான நேவிகேஷன் கிடையாது. ஏன்னா வந்துட்டு ஏரோஸில் தான் காட்டும். அண்ட் ஒரு 2-3 ரைட் நம்ம ஊரில் நிறையா தெருவு இருக்கும் அண்ட் ஒரு எந்த தெருவு காட்டுதுன்னு நம்மளால் கரெக்டாக சொல்ல முடியாது. ஸோ அது வந்து அவ்வளோ ரிலையபிளாக இல்லை, பட் ஒரு நல்ல ஆட் ஆன். ஸோ இங்கே நம்ம யூட்டர்ன் எடுத்துப்போம் அண்ட் யூட்டர்ன் எடுக்கும்போது நம்ம டேர்னிங் ரேடியஸை பார்ப்போம். ஸோ வாவ், ஒரு ஷார்ட் டேர்ன், அவ்வளோதான். நல்ல ஒரு டேர்னிங் ரேடியஸ் இருக்குது இந்த வண்டிக்கு. ஸோ சிட்டியும் சரி லாங் ரைட்ஸும் சரி ரொம்பவே வந்துட்டு கம்ஃபர்டபுளாக இருக்கும். மேனுவரோ இந்த மாதிரி டேர்ன் பண்ணுறது, ஒரு ஷார்ட் இதில் டேர்ன் பண்ணுறது, அதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஹைவேஸில் க்ரூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக வந்துட்டு க்ரூஸ் பண்ணலாம். அண்ட் இதோட சஸ்பென்ஷன் பற்றி சொல்லணுன்னா வந்துட்டு ரொம்பவே வந்து சாஃப்டாக இருக்குது. ஸோ நம்ம ஏதாவது ஒரு குழியில் வந்து தெரியாமல் விட்டு எடுத்தால் கூட வந்துட்டு இம்பேக்ட் வந்து அவ்வளோவா இல்லை. ஸோ நல்லாவே ஸ்மூத்தாகவே இருக்குது அந்த சஸ்பென்ஷன் செட்டப். கிளச் அண்ட் பிரேக் கிளச் ஃபீல் கூட வந்துட்டு ரொம்பவே லைட்டாக இருக்குது. என்னோட ஜிடியில் கூட வந்துட்டு கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி தான் தெரியும். இந்த வண்டி ஓட்டிட்டு அது தொடும் போது அதில் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும், பட் இதில் வந்துட்டு ரொம்பவே லைட்டாக இருக்குது. ஸோ எனக்கு ஜிடியை வந்து அந்த லீன் ஃபார்வர்ட் பொசிஷனில் ஓட்டி இப்போ நேராக உட்காரும் போது எனக்கு இப்போ தான் முதுகு வலிக்கிற மாதிரி இருக்குது. சீட்ஸ் வந்து உண்மையிலே வந்துட்டு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. அண்ட் சிட்டிங் பொசிஷனே லைக் பிரேக்ஸே எடுக்க தேவையில்ல, அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது இந்த வண்டியை ஓட்டின்னு போகிறது. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்துட்டு ராயல் என்ஃபீல்டோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் டுவர்ட்ஸ் them producing more refined and the next generation motorcycles. பியூட்டிஃபுல்லான டிசைன், நிறையா காஸ்மெட்டிக் சேஞ்சஸ் புதுசாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அண்ட் ரைடிங் ஃபீல் வைஸும் சரி அண்ட் காஸ்மெட்டிக் சேஞ்சஸும் சரி. அண்ட் அதை பற்றி பேசும்போது வந்துட்டு ஞாபகம் வருது வந்துட்டு ப்ரைஸ். ஸோ ப்ரைஸ் வந்து இந்த வண்டி ஆன் ரோட் ப்ரைஸ் நாங்கள் என் ஃப்ரெண்டு எடுத்தது வந்து 2,20,000. ஸோ 2,20,000 ஆன் ரோட், ஆல்மோஸ்ட் வந்து அப்ராக்சிமேட்லி 2,20,000 வந்துட்டு வருது Meteor 350. ஸோ இதுதான் வந்துட்டு என்னோட ரைட் ரிவ்யூ ஆஃப் த Meteor 350. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன், ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ வந்துட்டு மறக்காமல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறையா வந்துட்டு ரிவ்யூஸ் அண்ட் ட்ராவல் vlogs அந்த மாதிரி நிறையா வந்துட்டு நான் போடுவேன். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.